இரத்தினபுரி குறிப்பிட்ட வெளிகிந்த பகுதியில் உள்ள வீடொன்றில் மர்ம நபர் ஒருவர் நள்ளிரவில் புகுந்து கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. அதாவது குறித்த நபர் கூறிய ஆயுதத்தை காட்டி அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தி இரத்தின கற்கள் மற்றும் தங்க ஆபரணங்களை கொள்ளையிட்டு சென்றுள்ளார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய 35 வயதுடைய சந்தேக நபர் ஒருவரை இரத்தினபுரி போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. மேலும் கைது செய்யப்பட்டவரிடமிருந்து கொள்ளையிடப்பட்ட இரத்தின கற்கள், தங்க நகைகள் மற்றும் ஏனைய பெறுமதியான பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இரத்தினபுரி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து எதிர்வரும் மே மாதம் 25ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து இரத்தினபுரி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.